ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாப்பாவுக்கு ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா வெஜிடேபிள் ரைஸ் தான் செஞ்சு கொடுத்தேன். எனக்கு தெரிஞ்சு குழந்தைங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஒன் பாட் ரைஸ்லாம் ரொம்பவும் பிடிக்கும். முக்கியமாக இந்த வெஜிடேபிள் ரைஸ்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. பட் தேஜுக்குட்டி பார்த்திங்கன்னா வெஜிடேபிள் ரைஸ்லாம் சுத்தமாக பிடிக்கவே மாட்டேங்குது. அவளுக்கு பிடிச்ச ரைஸே பார்த்திங்கன்னா லெமன் ரைஸு, பூரி, சப்பாத்தி, நூடுல்ஸ் இது 4யுமே மாற்றி மாற்றி கொடுத்து விட சொல்கிறா. சைட் டிஷ்க்கு பார்த்திங்கன்னா பாயில்டு பொட்டேட்டோ ஸ்லைஸ் பண்ணி சால்ட் அண்ட் பெப்பர் தூவி கொடுத்து விட்டேன். ஆனியன் ரைத்தா. இன்றைக்கோட ஸ்நாக்ஸ்க்கு பார்த்திங்கன்னா எள்ளு பர்ஃபி, பொட்டேட்டோ சிப்ஸு, வெள்ளரிக்காய் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன் சால்ட் அண்ட் பெப்பர் தூவி. இன்றைக்கோட ஸ்நாக்ஸ் அண்ட் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இதுதான். இதோட நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய் பாய்.